Hello, welcome to Cook It Simple channel. இன்னைக்கு நான் டல்கோனா காஃபி கேப்புச்சினோ ரெண்டுமே பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். டல்கோனா காஃபிக்கு 2 டீஸ்பூன் காஃபி பவுடர், 2 டீஸ்பூன் சுகர், 2 டீஸ்பூன் வாட்டர் தேவைப்படுங்க. ஒரு 3/4 கப் பாலுங்க காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த காஃபி பவுடர் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த சுகர் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அதையும் ஊற்றிக்கிறேன். இப்போது ஒரு விஸ்க் வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது நீங்கள் மிக்சியில் கூட போட்டு நீங்கள் பிளெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் பொறுத்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே தாங்க இருக்கணும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி தண்ணியாக வரக்கூடாது. பாருங்கள், இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ ஒரு நல்ல க்ரீம் மாதிரி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிங்க. இப்போ நான் சில்டு மில்க் எடுத்துக்கிறேன். இதை நான் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போது இந்த சில்டு மில்கில் நான் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். பிகாஸ் இதில் கொஞ்சம் உங்களுக்கு இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த மிக்ஸை நான் இதில் போட்டுடுறேன். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிக்கலாம். டல்கோனா காஃபி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது நான் கேப்புச்சினோ பண்ணிடுறேன். கேப்புச்சினோக்கு சூடான பால் எடுத்துக்கணும். பால் நல்லா காய்ச்சிட்ட பிறகு இந்த மாதிரி விஸ்க் வச்சு லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா அது மாதிரி நுரம் வந்துடுங்க. இந்த டல்கோனா காஃபிக்கு யூஸ் பண்ண மிக்ஸே நான் இதுக்கும் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது நான் அந்த காஃபி மக் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் இந்த மிக்ஸை போட்டுக்கிறேன். இப்போ அந்த ஹாட் மில்கை இந்த கப்பில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த க்ரீம் நல்லா அதில் மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காஃபி பவுடரை மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். அது மேலே கொஞ்சம் அந்த பாலில் இருக்கிற நுரைய போட்டுக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கேப்புச்சினோ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, கூல் டல்கோனா காஃபி, ஹாட் கேப்புச்சினோ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.